கனடா நாட்டினை சேர்ந்த கிரிஸ் அவர்களின் 2வது பிறந்த நாளினை முன்னிட்டு எமது மக்களால் ஒன்றிணைந்த மீள்வாழ்வளிக்கும் திட்டம் யாழ் மாவட்ட கிளையினர் ஊடாக நிதி உதவியினை வழங்கியிருக்கின்றார் கிரிஸ் அவர்களின் பெற்றோர்கள் கிருபாகரன் தவயா அவர்கள். இந்நிதி உதவியானது பசித்தோருக்கு உணவளிக்கும் நோக்கத்துடன் கிளிநொச்சி மாவட்டம் மாங்குளம் பிரதேசத்தில் அமைந்துள்ள நல்லாயின் சிறுவர் இல்லத்திற்கு மதிய நேர உணவினை வழங்கி வைத்துள்ளோம். எமது மக்களால் ஒன்றிணைந்த மீள்வாழ்வளிக்கும் திட்டம் சுசீலன் பவுண்டேஷன் நிறுவனத்தின் ஊடாக. இந்த உலகில் மிகவும் உயர்ந்ததாக இருப்பது கருணை நிறைந்த உள்ளவை. கருணை உடையவர்கள் சுயநலம் இல்லாதவர்களாய் பிறருக்கு உதவுகின்ற தாராள மனம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இத்தகைய மனிதர்கள் இருப்பதனால் தான் இன்றும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எமது மக்களின் மத்தியில் உயர்ந்த இடத்தை பெறுகின்ற மகத்தான மனிதர்களில் கனடாவை சேர்ந்த கிருபாகரன் தவயா அவர்களும் இருக்கின்றார்கள் என்பதை கூறி, அன்பான எமது உறவுகளை எமது யூடியூப் சேனலுக்கு சென்று எமது பதிவினை பார்வையிட்டு எமது சேனலை லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எமக்கு ஆதரவை வழங்கவும். நன்றி. யாழ் மாவட்ட உறுப்பினர்கள் சார்பாகவும் நன்றி கூறுகின்றேன். நன்றி.